வணக்கம், உங்கள் மீனவன் மக்களே. எங்கள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் சின்னதுக்கு என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன், உங்களுக்கு காட்டுறேன். என்னடா பண்றிய நீங்க அடுத்து மீனை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. என்னதா எதுக்கு நீங்க என்னது எங்க காமிங்க எடுத்துக்காங்க. சித்தி மசாலாவா? இதெல்லாம் புது மசாலாவா இருக்கு. சத்தி மசாலா தானே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் சித்தி மசாலாவா இருக்கு. பாருங்க, என் தங்கப்புல பொரிச்சு எடுத்துட்டு. என்னடா பொரிச்சிட்டீங்கள? எப்படி இருக்கு? எப்படா இருக்கு? யார் மரியாதை பாத்திரம் பிடிச்சிட்டு வந்ததா? அந்த மீனா